ஒரு நாள் ஒரு முதலை ஆத்துல இருந்து வெளியில வந்து ரோஸ் ஆப்பிள் மரத்துக்கடியில படுத்தது. அந்த மரத்துக்கு மேல ஒரு குரங்கு வாழ்ந்து வந்தது. ஏய், நீ யாரு? நான் முதல்ல சாப்பாடு தேடிக்கிட்டு ரொம்ப தூரம் வந்திருக்கேன். குரங்கு கொஞ்சம் ரோஸ் ஆப்பிள்ஸ பறிச்சு கீழே போட்டுது. முதலைக்கு ரோஸ் ஆப்பிள் ரொம்ப பிடிச்சதால அந்த குரங்கு நீ வரும்போதெல்லாம் உனக்கு இந்த பழத்தை கொடுப்பேன்னு வாக்கு கொடுத்துச்சு. அவங்க 2 பேரும் நெருங்கிய நண்பர்களாகி நிறைய பேசிக்கிட்டாங்க. குரங்கு ரோஸ் ஆப்பிள்ஸ முதலையோட மனைவிக்கு எடுத்துட்டு போக கூட கொடுத்தது.